Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய Shiji தமிழ் சேனல்ல கிரியேட்டர் அவார்ட் அதாவது சில்வர் ப்ளே பட்டன் வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கறது வந்து பார்க்கலாம். எனக்கு வந்து இரண்டாவதா ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சில்வர் ப்ளே பட்டன் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். என்னுடைய தமிழ் ஆல்ரவுண்டர் அப்பாட்டக்கர் சேனலுக்காக எனக்கு வந்து கொடுத்தது. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து புதுசா வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து வாஸ்து டிப்ஸ் தமிழ் அப்படிங்கற என்னுடைய இரண்டாவது சேனலுக்காக வந்து கிடைச்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து அன்பாக்ஸ் பண்ணி அந்த சேனல்ல போட்டுட்டேன். சோ வந்து ரொம்ப ஈஸி தான். இருந்தாலும் சும்மா காமிக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது கங்க்ராச்சுலேஷன் ஆமாம் கங்க்ராச்சுலேஷன் ஆன் யுவர் சப்ஸ்கிரைபர் மைல்ஸ்டோன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் கிட்ட வந்து யூடியூப் சிஇஓ கிட்ட வந்து நமக்கு ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பாலித்தீன் கவரில் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எடுத்துக்கலாம். இதில் என்ன எழுதியிருப்பாங்கன்னா நம்மளோட சேனல் பேர் போட்டிருப்பாங்க. presented to வாஸ்து டிப்ஸ் தமிழ் ஃபார் பாசிங் 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு போட்டுட்டு யூடியூப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொன்று இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில சேனல்ஸ் வந்து நமக்கு வந்து ஒருத்தங்க மட்டுமே ரன் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு டீமே இருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வந்து கிடச்சி அப்படின்னா அவங்க மட்டும்தான் வச்சுக்க முடியும். அவங்க டீம் மெம்பர்ஸுக்கும் அது வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்குமே அவங்க வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதில் போய்ட்டு நம்ம வந்து எத்தனை நமக்கு ப்ளே பட்டன் வேணுமோ அத்தனை நம்ம வந்து அப்ளை பண்ணி நம்மளோட டீம் மெம்பர்ஸ்க்கு வந்து வாங்கி கொடுக்க முடியும். அதே மாதிரி இந்த சில்வர் ப்ளே பட்டன் நமக்கு வந்து வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு ஏதாவது கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு காசு எதுவுமே கிடையாது. நமக்கு ஃப்ரீயாக தான் யூடியூப் தரப்பில் நமக்கு வந்து கொடுப்பாங்க. நம்ம சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து அப்ளை பண்ணதுக்கு பிறகு அவங்க வந்து ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு ஓகே இந்த சேனல் எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நல்லா கிளியராக வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய அந்த சேனல் டேஷ்போர்டில் அதாவது டெஸ்க்டாப் சைட் மோடில் வந்து பார்க்கும்போது ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடை வச்சு தான் நம்ம வந்து என்டர் பண்ணி வாங்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதங்கள் ஆகியுமே அந்த கோடு வந்து அந்த இடத்துல ஷோ ஆகலை. அதுக்கப்புறம் நான் திரும்ப வந்து யூடியூப் டீமை வந்து காண்டாக்ட் பண்ணி உடனே அடுத்த நாள் வந்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் இதில் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து ஒரு சில்வர் ப்ளே பட்டனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் கொஞ்சம் வந்து லாங்காக இருக்கும். ஏன்னா எனக்கு இப்போ தான் தெரியுது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு அந்த அங்கேருந்து அதாவது நமக்கு யூஎஸ்லேருந்து இதை அனுப்பி கொடுப்பாங்க. அது வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்த உடனே நமக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் வந்து வரும். அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. நம்மளோட ஆதார் கார்டு கொடுக்குறது, பேன் கார்டு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. மெயில் பண்ணி சென்ட் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொடுத்து நம்மளை வந்து நம்ம தானே அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து திரும்ப வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2வது தடவை வந்து நான் கேட்டதுனால அதாவது அப்ளை பண்ணியிருந்ததுனால ஏற்கனவே என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும் போல. ஸோ எனக்கு வந்து சென்னையில் வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு ஃபோன் கால் எதுவுமே வரல. டைரெக்டாக எங்கள் ஊரில் வந்ததுக்கு அப்புறமா ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதுலேருந்து மட்டும்தான் ஒரு கொரியர் சர்வீஸ் அதுலேருந்து மட்டும்தான் எனக்கு வந்து கால் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. வேறு எந்த ஒரு ப்ரொசீஜர் எதுவுமே கொடுக்குறதுக்கு கேட்கவே இல்லை. ஸோ அதுவும் ஒரு சந்தோஷம் தான். ஸோ நீங்களும் 2வது இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். மற்றபடி நம்ம காமனாக எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டில் வந்து இந்த சில்வர் ப்ளே பட்டன் கிரியேட்டர் அவார்டு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனலுக்கு வந்து என்ன மாதிரி எலிஜிபிலிட்டி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி க்ரோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இப்போவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து அந்த சில்வர் ப்ளே பட்டன் கிரியேட்டர் அவார்டு வந்து கிடைக்கும். இதில் சொல்லியிருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் நம்ம சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து கட்டாயமாக ரீச் பண்ணியிருக்கணும். 2வது பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்மளுடைய கூகுள் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவாக வந்து இருக்கணும். 3வது பாயிண்ட் என்னென்னா நம்மளோட சேனலில் கம்யூனிட்டி கைட்லைன்ஸாக இருந்தாலும் சரி கார்ப்பரேட் ஸ்ட்ரைக்காக இருந்தாலும் சரி இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அன்ரிசால்வ்டு நம்ம வந்து அப்ளை பண்ணுற டைமில் அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூடியூபோட டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதே மாதிரி நம்ம போடக்கூடிய கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைசர் ஃப்ரெண்ட்லி கண்டென்ட் கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லை ஆட் ஃப்ரெண்ட்லி கண்டென்ட் வந்து போடுங்க அப்படின்னு. விளம்பரத்துக்கு ஏற்ற மாதிரியான கண்டென்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் வந்து நம்ம போடக்கூடிய அந்த மெயின் கண்டென்ட் வந்து நம்மளுடைய ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அடுத்தவங்களோட கண்டென்ட் வந்து கம்பைல் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம்னா அது வந்து இன்எலிஜிபிள் தகுதி வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இன்எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணியிருந்தா ஒருவேளை கிடைக்கலாம், பெரும்பாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கம்மி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சேனல் வந்து கேன்சலான அக்கௌண்ட்டில் வந்து லிங்காக இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய கண்டென்ட் எதுவுமே ஸ்பாம் கண்டென்ட், ஸ்கேம் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது மக்களை ஏமாத்துறது மாதிரியான கண்டென்ட் எதுவும் போடக்கூடாது, ஸ்பாம் எதுவுமே நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கிரியேட்டர் அவார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து யூடியூபோட அந்த கைட்லைன்ஸ் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த அவார்டு வந்து நம்மளோட பர்சனல் யூஸுக்காக தான் நம்ம வந்து வச்சிருக்கணுமே தவிர அடுத்தவங்கள்ட்ட நம்ம வந்து விற்கக்கூடாது. அதே மாதிரி நம்மளோட டீம் மெம்பர் இல்லாத ஒருத்தங்களுக்கு நம்ம அதை கொடுக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நம்ம அந்த மாதிரி செஞ்சிரும் அப்படின்னா அது யூடியூபோட பாலிசியை வந்து வயலேட் பண்ணுறது மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா நம்ம மேலே வந்து ஆக்ஷன் வந்து எடுப்பாங்களாம். என்னென்ன ஆக்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவார்டு கொடுக்குறதே தடுத்து நிறுத்தி வைப்பாங்க. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அவார்டு வந்து வாங்குறதுக்கு ineligible அந்த மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதாவது நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டையே அவங்க வந்து டெர்மினேட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தவறுகள் வந்து பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு சேனலுக்கு வந்து நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வந்து அப்ளை பண்ண போகிறோமோ ஸோ அந்த சேனலை வந்து நம்ம யூடியூப் ஆப்பில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா 3 டாட் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு வந்து வரும். இதை நம்ம வந்து அடுத்தது வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இது கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சப்போர்ட் அது பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்து வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே கொண்டு வந்தோம்னா காண்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இதை நம்ம கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லெட்ஸ் கெட் ஸ்டார்டட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸில் வந்து என்ன நம்மளோட ப்ராப்ளம் அதை வந்து சொல்கிறதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஜஸ்ட் வந்து கிரியேட்டர் அவார்டு அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்கலாம். இப்போது நமக்கு வந்து கிரியேட்டர் அவார்டு தான் நமக்கு வந்து தேவை. ஸோ வந்து நம்ம ஜஸ்ட்டு அதை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். இல்லை சில்வர் ப்ளே பட்டன் அப்படின்னா கூட நம்ம வந்து அதையும் நம்ம வந்து எழுதிக்கலாம். எழுதிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் உங்களுக்கு வந்து இதில் நிறைய விஷயங்கள் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. நமக்கு இதில் ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம படிச்சுக்கலாம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸோ இதில் வந்து அதர் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். அதர் அப்படிங்கிறது நம்ம கொடுத்தோம்னா அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் வந்து கீழே வந்து வரும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நமக்கு 2 ஆப்ஷன் வந்து வருது. சேட் அப்படின்னு ஒன்று வரும், இமெயில் அப்படின்னு ஒன்று வரும். நீங்கள் வந்து சேட்டில் போய்ட்டு யாரையாவது உங்களை காண்டாக்ட் பண்ணி அதில் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லிக்கலாம். அல்லது இந்த இமெயில் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணி நம்ம சொல்லிக்கலாம். இந்த இமெயில் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க நம்மளோட சேனல் பற்றினது. நம்ம அதை கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லணும். அதாவது நம்ம சேனல் வந்து 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கு, ஆனாலும் எனக்கு வந்து இன்னுமே அந்த கோடு வந்து அவங்க கொடுக்கல, ஸோ ப்ளீஸ் வந்து அதை எனக்கு கொடுங்க அந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த இமெயில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நேம் கேட்பாங்க, சர்நேம் கேட்பாங்க. அதாவது உங்களோட பேர் இருக்கும்ல, உங்களோட பேரோட ஃபர்ஸ்ட் நேம் சர்நேம் எல்லாம் கொடுத்துக்கோங்க. அப்புறமா உங்களோட சேனலோட யூஆர்எல் வந்து கொடுக்கணும். இந்த இடத்துல வந்து சேனல் யூஆர்எல் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அதில் போய்ட்டு ஷேர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த இடத்துல நீங்கள் வந்து அதை வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஹவு கேன் வி ஹெல்ப் யூ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த மெசேஜ் வந்து டைப் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து 1 lakh சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம், ஆனாலும் நமக்கு வந்து இனிமேல் அந்த கோடு வந்து வரல அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். ஸோ எல்லாம் வந்து சொன்னதுக்கப்புறமா இது வந்து அதில் இதெல்லாம் நமக்கு காமனாக வரக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். எஸ் ஆர் நோ அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதில் வந்து நம்ம நோ அப்படிங்கிறத கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஸ் திஸ் எ ரிக்வஸ்ட் ஃபார் வெரிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு இது வெரிஃபிகேஷன் அதுக்கான விஷயம் கிடையாது. ஸோ நோ அப்படிங்கிறத நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேட்டிருக்காங்க இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஃபைல் வந்து அட்டாச் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், கம்பல்சரி வந்து கிடையாது. ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் அப்படின்றது கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து பார்த்திங்கன்னா அந்த மெயில் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். நம்ம வந்து அந்த இமெயில் வந்து சென்ட் பண்ண உடனே நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது யுவர் இமெயில் ஹஸ் பீன் சென்ட் அப்படின்னு வரும். நீங்கள் வந்து இந்த ரிக்வஸ்ட் வந்து சப்மிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மெம்பர் ஒருத்தங்க சீக்கிரமாகவே உங்களோட மெயில் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள்லையே அவங்க டீம் மெம்பர் வந்து நமக்கு வந்து ரிப்ளை மெயில் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதை வந்து நம்ம அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம்ல, அதுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வந்து அதே மாதிரி 1 lakh சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணதுக்கு அவங்க வாழ்த்தியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிடம்ஷன் கோடு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ சீக்கிரமாகவே நாங்கள் வந்து எங்கள் டீம் மெம்பர் கூட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சேனல் எல்லாம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் மெயில் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. 2 நாளைக்கு பிறகு மறுபடியும் அதே நபர்கிட்ட நமக்கு மெயில் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட அந்த இன்டர்னல் டீம் இருக்கும்ல, அவங்ககிட்ட வந்து ஒரு அப்டேட்டட் நியூஸ் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நம்ம சேனலுக்கான அந்த ரிடம்ஷன் கோடு வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நான் வந்து பிளர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதுதான் அந்த ரிடம்ஷன் கோட். இது வச்சு தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் கிரியேட்டர் அவார்ட்ஸ் ரிடம்ஷன் வெப்சைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதை கிளிக் பண்ணி தான் நம்ம வந்து அப்ளை வந்து பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு வந்து நிறைய டீம் மெம்பர்ஸ் இருக்காங்க, இனிமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இந்த கிரியேட்டர் அவார்டு வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் கிரியேட்டர்@societyawards.com அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல,
இதை கிளிக் பண்ணி தான் நீங்கள் அதுக்கு வந்து பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிரியேட்டர் அவார்ட்ஸ் ரிடம்ஷன் வெப்சைட் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஜஸ்ட் இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை கிளிக் பண்ண உடனே நம்மக்கிட்ட வந்து 1-2 கூகுள் அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னா அது எல்லாமே ஷோ ஆகும். அதில் வந்து நம்ம சேனல் வந்து எந்த கூகுள் அக்கௌண்ட்டில் இருக்கோ அது மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் வந்து நமக்கு வந்து வந்துடும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஷோ ஆகாது. டைரெக்டாக உங்களோட அந்த ரிடம்ஷன் கோடு வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுறதுக்கு தான் வரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு சேனலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெடீம் அடிஷ்னல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில். இது நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா என்டர் யுவர் ரிடம்ஷன் கோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அந்த பாக்ஸ். அதில் வந்து நம்ம அந்த கோடை வந்து என்ட்ரு பண்ணிக்கணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஐ எம் நாட் அ ரோபோட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து நம்ம வந்து கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். இப்போ நான் வந்து எல்லாமே என்ட்ரு பண்ணியிருக்கேன். எல்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். நம்ம வந்து அது கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து வரும். இதில் நம்மளோட சேனல் பேர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேனல் பேர் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கொடுக்கலாம். கண்டினியூ பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். நம்மளோட கண்ட்ரி வந்து இந்தியா, அது வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் நேம் கொடுக்கணும், லாஸ்ட் நேம் வந்து கொடுக்கணும். அதாவது நம்மளுடைய பேரோட ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் கம்பெனின்னு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து கம்பெனி கிடையாது. நீங்கள் சப்போஸ் வந்து கம்பெனி நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா அது வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அட்ரஸ் வந்து கொடுக்கணும், கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா இந்த அட்ரஸுக்கு தான் நமக்கு வந்து அவங்க அனுப்பி வைப்பாங்க. அதனால தான் சிட்டி எல்லாம் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட ஸ்டேட் எது அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டல் கோடு வந்து கொடுக்கணும், ஃபோன் நம்பர் வந்து கொடுக்கணும். ஏன்னா இந்த நம்பரில் தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பேன் கார்டு கொடுங்க அல்லது வந்து ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2மே வந்து கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு நம்ம வந்து கீழே வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கலாம். அது கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் யுவர் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் வந்து நம்மளோட ரிடம்ஷன் கோட் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், நம்ம சேனல் பேர் வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு பார்க்கணும், நம்மளோட அட்ரஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், அப்புறமா பேன் ஐடி ஆதார் ஐடி எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் மை ஆர்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும்ல, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கணும். நம்ம வந்து எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணி கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து ஏற்கனவே வேற ஒரு ப்ளே பட்டன் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. புதுசாக நீங்கள் இப்போ கொடுத்துருக்கிறதும் கொடுத்துருப்பாங்க. இவ்வளோதான் நம்ம இதில் வந்து செய்ய வேண்டியது. சேம் டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மெயில் வந்து வரும். நம்ம சேனல் பேர் வந்து போட்டுட்டு யுவர் சில்வர் அவார்டிஸ் இந்த ஒர்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேர் வந்து போட்டுட்டு கெட் ரெடி ஃபார் யுவர் சில்வர் அவார்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த இமேஜ் வந்து அந்த மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கிறதுலையும் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா யுவர் அவார்ட் இஸ் கெட்டிங் பாலிஷ்ட் அண்ட் கஸ்டமைஸ்ட் ரைட் நவ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ நாளில் அவங்க சென்ட் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. 2 to 3 வீக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து என்ன வரும்னா ஒரு மெயில் வந்து சேம் டேலே நமக்கு வந்து வந்துடும். இதில் வியூ யுவர் ஆர்டர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம செக் பண்ணி பார்க்குறதுனா கூட நம்ம பார்த்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு அவ்வளோ கம்பல்சரி கிடையாது. கன்க்ராட்ஸ் அப்படின்னு போட்டுட்டு த யூடியூப் டீம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 29 ஜூலை, அதாவது ஒரு 8 நாளைக்கு பிறகு நமக்கு திரும்ப வந்து ஒரு மெயில் வந்து வந்திருக்கு யூடியூப் கிரியேட்டர்ஸ் கிட்ட இருந்து. வாஸ்து டிப்ஸ் தமிழ் அப்படின்னு போட்டுட்டு யுவர் சில்வர் அவார்ட் இஸ் ஆன் த வே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இந்த மாதிரி அந்த பிக்சர்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ட்ராக் யுவர் ஆர்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வி ஆர் ஸோ எக்ஸைட்டட் ஃபார் யூ த யூடியூப் டீம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. அவ்வளோதான். இதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 29 வந்துச்சு. இதிலேருந்து ஒரு 7 நாளுக்கு பிறகு கரெக்டாக வந்து August 5 வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரியேட்டர் அவார்டு வந்து நமக்கு வந்து கரெக்டாக நம்மளோட அட்ரஸில் வந்து கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான யூடியூப் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் ஷிஜி டெக் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.